Hi friends, welcome back to our channel. First face pack ready பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரீமியம் ரோஸ் வாட்டரும் அப்புறம் வந்து கடலை மாவு ரெண்டையும் வந்து mix பண்ணி அப்ளை பண்ணிட்டேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து சரி ராமேஸ்வரத்துல வாங்குன கிளிப் இன்னும் யூஸ் பண்ணலைன்னு சொல்லிட்டு சரி அதையும் எடுத்து சரி வெளில எடுத்து வச்சிருந்தேன். ஏன்னா நம்ம மறந்துடுவோம் எங்கேயாச்சும் பேக்லேயே வச்சிருந்தோம்னா மறந்துடுவோம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். அப்புறம் ஹேர் பேக்குக்கு கறி லீவ்ஸ் அப்புறம் வந்து ஆனியன் அப்புறம் வந்து வெந்தயம் அப்புறம் செம்பருத்தி எல்லாத்தையும் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு சரி ஹேர் பேக் அப்ளை பண்ணலாம் கிரைண்ட் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். நல்லா ஹீட் பண்ணிங்கன்னா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கூல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிரைண்ட் பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹேர் க்ரோத்தில் சேஞ்சஸ் தெரியும். சரி நெக்ஸ்ட்டு வந்து கொத்து பரோட்டா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வீட்டிலே ட்ரை பண்ணி அப்புறம் சாப்பிட்டேன். நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலை வாங்கிட்டு வந்த கடலை இருந்துச்சு. நம்ம மொத்தமாக மளிகை ஜாமான் வாங்குவோம்ல அதில் வந்து கடலையும் சேர்த்து நாங்கள் வந்து கடலை கான் இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணிடுவோம். அதில் ஆர்டர் பண்ணதில் இந்த கடலை வந்து கொஞ்சோண்டு இருந்துச்சு. சரின்னு அதை எடுத்துகிட்டு வறுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கடலை கொஞ்சம் வறுத்தேன். நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு சூட்டபுளான ஒரு விஷயம்னா அது வந்து கடலை தான். அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து சரி இட்லி உப்புமா அப்புறம் வந்து கார சட்னி செய்யலான்னு சொல்லிட்டு இட்லி உப்புமா செய்யலான்ட்டு வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாத்தையும் கொஞ்சம் உளுத்தம்பருப்போடு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லியை ஊற்றி போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு அப்புறம் வேக வச்சேன். இன்றைக்கி ஈவினிங்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ மழை இருக்குது. உங்கள் ஊரெலாம் எப்படி மழை இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் சொல்லுங்கள். இங்கே நிறையா மழை அவ்வளோ தாங்கலை, அப்படி அடமழையாக இருக்குது. சரி நெக்ஸ்ட்டு தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம எக்ஸ்பெக்டேஷன் ஒன்றா இருக்குது, ரியாலிட்டி ஒன்றா இருக்குது. நான் ஆக்சுவலாக அந்த முன்னாடி இருந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி தான் எடுக்கலான்ற மாதிரி யோசித்தேன். ஆனால் கிடைக்கல. அதுக்கு சிமிலராக உள்ள கலர்ஸ் தான் இருந்துச்சு, ஆனால் அந்த மாதிரி கிடைக்கல. இருந்தாலும் சரி வேறு டிசைன்ஸும் பார்க்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் தீபாவளி ஷாப்பிங் விலாகும் போடுறேன்.